இருக்கு இது போகுங்களா? மரத்தை கறி வைக்கிங்க உங்களுக்கு நல்ல மரத்தை வேக வைங்க சாப்பிடலாம். நீங்க நல்ல சொரிப்பூச்சி சிக்கனுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தெரியுதா? கட் பண்ணிட்டா ப்ரோ. எடு எடு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படி கீழே அடிக்க போகுது. அதான் கீழே பதற போ பதற போ. சிக்கனை மரத்துல செரிக்கிற முதல் நீங்க தான் நிறைய சொரிப்பூச்சி தான். சொரிப்பூச்சி கறி இன்னைக்கு சூப்பரா இருக்கும். கீழே விடுறது கீழே விடுறது. நம்ம இங்கிருந்து கொடுத்துவோம் இங்கிருந்து கொடுத்துவோம் நம்ம மேலே கொடுத்து போய் கண்ணாடி போட்டு வந்துருமா ப்ரோ? சாவு தொப்பி எடுத்தானே. வெயிட் ஆரம்பிச்சிருமா? வச்சுட்டேன்.
மரத்துக்குள்ளே எரியுது ப்ரோ, மரத்துக்குள்ளே எரியுது, மரத்துக்குள்ளே எரியுது. தண்ணியை வச்சு அணைச்சி விடுங்க. இங்கிட்ட வந்து பாருங்க ப்ரோ, மரம் எரியுது. இல்லை இல்லை இன்னும் எரியுது ப்ரோ. தண்ணி ஊற்றி அணைச்சி விட்ருங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ கொப்பை பிடிச்சி இருக்காங்க, கொப்பு ஒடிஞ்சிடும். கண்ணு ரெண்டு கலக்கில் நீ தொடச்சி போய் அப்போ தயாரும் இல்லை தனிய